வெல்கம் டு arcreation. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. ரவை இருந்துச்சுன்னா ஈஸியாக நம்ம ஒரு 15 நிமிஷத்தில் இந்த ரெசிபி நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு நான் ஒரு 150 கிராம் ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவைக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். புளிச்ச தயிராக இருக்கணும். இந்த தயிரை போய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ரவையும் இதுவும் தயிரும் சேர்க்கறதுனால நல்லா உங்களுக்கு ரவை ஊறி வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சிறிதளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் உங்களுக்கு ஊறி வந்த பிறகு உங்களுக்கு கெட்டியாகும். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். நல்லா ரவை தயிரோடு சேர்ந்து ஊறி வந்திருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா இஞ்சி ஒரு அரை துண்டு பொடியாக கட் பண்ணது, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணதை இதோட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டு எண்ணெய் அடுப்பில் நான் காய வச்சுருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ எண்ணெயில் போட்டு இதை பொரிச்சு எடுத்துடலாம். இது கொஞ்சம் பெரிய சைஸாக நான் போண்டா சைஸில் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பக்கடா சைஸில் வேணும்னா சின்ன சின்னதாக ஊற்றி விட்டுக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு 15 நிமிஷத்தில் ஈஸியாக குயிக்காக நம்ம செஞ்சுட்டோம் பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். arcreation சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.